ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, ஒரு நாள் ஏர்லி மார்னிங் மெரினா பீச்ல சன்செட் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு என்னடா ஹோட்டல் இருக்கு, வெஜ் ரெஸ்டாரண்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங் இல்லையா, ஸோ அதான் டிஃபன் சாப்பிட்றதுக்காக வந்துட்டு தேடிக்கிட்டே வந்தோம். ஸோ அண்ணா நகரில் பார்த்தீங்கன்னா ஆச்சி நம்ம வீட்டு கிச்சன் சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருந்துச்சுங்க. செம்ம ஹைஜீனிக்காக இருந்துச்சு. ஸோ அங்கே போயிட்டு ஒரு மினி டிஃபன் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அது கூட வந்துட்டு மசாலா தோசை, பொங்கல், மினி இட்லி, வடை, சாம்பார், ஸ்வீட்டு, கிரீன் சட்னி ப்ளஸ் வந்துட்டு தேங்காய் சட்னி எல்லாமே கொடுத்து அவ்வளோ ஹைஜீனிக்காக வந்துட்டு சப்ளை பண்ணாங்க. அப்படி சப்ளை பண்ண 2 மினி டிஃபனை நம்ம வாங்கிக்கிட்டோம். கூடவே வடை ரொம்ப நல்லா இருந்துச்சுங்கிறதுனால வந்து ஒரு எக்ஸ்ட்ரா வடை வாங்கி அதில் ஒரு சாம்பாரை ஊற்றி நொறுக்கியாச்சுங்க. ஸோ எண்டிங் டச்சாக வந்துட்டு ஒரு ஃபில்டர் காஃபியை வாங்கிட்டு அப்படி ஒரு டபரா செட்டில் ஒரு ஆத்தி 2 பேரும் குடிச்சோம் பாருங்க. அப்படி ஒரு ஃபுல் ஃபீலுங்க. ஏன்னா வெறும் 43 ரூபாய்க்கு மினி டிஃபன் கிடைக்குதுன்னா சும்மாவா? நீங்களும் அண்ணா நகர் பக்கம் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.